ஹாய் காய். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி டூராக போகிறதுக்கு ஒரு பெர்ஃபெக்ட் டெஸ்டினேஷன் தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ சேலம், ஈரோடு அந்த சைட், கோயம்புத்தூர் சைடில் இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நான் எங்கே போகிறேன்னு சொல்லிடுறேன். ஸோ காலையில் நாங்கள் பிளான் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ஈஷாக்கு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். ஆனால் வழியிலே பார்த்தீங்கன்னா ஒரு டேம் இருக்குதுன்னு சொன்னாங்க, ஈரோடு சைடில் kodiveri டேம். ஸோ அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் வாண்டு குட்டீஸ் எல்லாத்தையும் அள்ளி போட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் காரை எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ஸோ காலையில் போகும்போது பார்த்திங்கன்னா செம்ம கூட்டம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நாங்கள் பர்ஃபெக்ட் டெஸ்டினேஷன் ரீச் பண்ணிட்டோம். இதோட கூகுள் மேப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நாங்களோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதை வந்து பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இடத்த ரீச் ஆன உடனே பார்த்தீங்கன்னா எல்லாருமே செம கூட்டமாக இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் போனது வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் லீவில். ட்ரெஸ்ஸு யாரும் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இதுதான் kodiveri டேம். ஸோ அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா இடம்லாம் தேடிட்டு பார்க்கவே ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. ஸோ ஒரு சில பேர் தான் குளித்தோம், அப்புறம் கொஞ்சம் பேர் குளிக்கவே இல்லை. ஸோ பாதி பேர் வெளியே உட்காந்துட்டு இருந்தாங்க ட்ரெஸ்ஸில். அதனால் ஸோ பார்த்திங்கன்னா நாங்கள் உள்ளே போனோன்னே பார்த்திங்கன்னா ஒரு குட்டி பாப்பா அழகாக ஷேக்கன் கொடுத்துருந்துச்சு. ஸோ அதுக்கிட்ட அப்படியே ஒரு பாய் சொல்லிவிட்டு ஸோ பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த இடத்துல குடிக்கலாம், எங்கே கேப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டே இருந்தோம். ஸோ ஃபைனலாக பார்த்திங்கன்னா ஒரு இடம் கேப்பு கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அந்த இடத்துல போய் குளிச்சுட்டு இருந்தோம் ஜாலியாக ஃபேமிலியோட. ஸோ இந்த சைடில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான், ஸோ இந்த சைடில் இருக்கிறது எல்லாமே எங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ், அதுக்கப்புறமேட்டு எங்கள் சித்தி, அதுக்கப்புறம் எங்கள் அத்தை எல்லாருமே இருக்கும். ஸோ அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஜாலியாக எல்லாருமே சேர்ந்து ஒரு ஃபோட்டோ, செல்ஃபி, வீடியோ, ரீல்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டோம். அப்படியே நீச்சல் கற்றுக் கொடுக்குற குழந்தைங்களாம் பார்த்திங்கன்னா அப்படியே ஹைட் எட்டுற அளவுக்கு இருக்கிற இடத்துல வந்து அப்பா அம்மாவோட பார்த்திங்கன்னா போய் குளிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அதையும் பார்த்திங்கன்னா அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே பொறுமையாக காருக்கு நடந்து வந்து பார்த்திங்கன்னா குளித்த கலப்பில் சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ சாப்பிட்டுறதுக்கு என்னென்ன எடுத்துகிட்டு வந்தோன்னு பார்த்திங்கன்னா காலையில் வீட்டில் செஞ்ச புளி சோறு, லெமன் சோறு, தக்காளி சோறு, அதுக்கப்புறமேட்டு கடிச்சிக்க ஏதாச்சும் மாங்காய்லாம் வாங்கிட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லோரும் வெளுத்து கட்டிகிட்டு இருந்தோம். ஸோ நான் ஏன்னா குளித்தோன்னே பார்த்திங்கன்னா செமையாக பசி எடுக்கும்ல. ஸோ அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ஈவினிங் ஒரு 6 o'clock பக்கமாக பார்த்திங்கன்னா ஈஷாக்கு ரீச் ஆகிட்டோம். ஸோ கூகுள் மேப்ஸ் போட்டுகிட்டே தான் போனோம். பார்த்திங்கன்னா வழியெலாம் பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக ராக் ஒர்க்ஸ் தான். ஸோ பார்த்திங்கன்னா இதுதான் நம்ம எல்லாருமே வந்துட்டோம். ஸோ எல்லோரும் ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு ஸோ ஈஷாவுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப தூரத்துலேருந்து நடந்து போயிட்டு இருந்தோம். பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. ஸோ நாம் கூட என்னடா எல்லாருமே இந்த பிளேஸுக்கு போகிறாங்களே, நம்மளும் போய் தான் பார்க்கலாமேன்ட்டு தான் போனோம். பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்களும் ஈஷாவுக்கு போகிறீங்கன்னா இது வரைக்கும் ஃபோட்டோலேயே பார்த்துட்ருக்கீங்கன்னா கன்ஃபார்ம் ஒன் டைம் போய் பார்த்துருங்க. ஸோ இதான் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஈஷாவில் ஃபோட்டோ பண்ண அட்ராசிட்டிஸில் அதெல்லாம் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஈஷா, அதாவது சிவன், ஆதியோகி. அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா பின்னாடி ஒரு சீக்ரெட் டோர் வேறு ஒன்று வச்சுருந்தாங்க. ஸோ அது டோரு கிட்டால போகும்போது தொடச்சி விட்டாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாவுக்கல் மாதிரி இருந்துச்சு. ஸோ நம்ம திருநீர்லாம் வைக்கிற மாதிரி. ஸோ இதில் வந்து அப்படியே தொடச்சி வச்சோம்னா அப்படியே விட்டுரும். ஆனால் பார்த்திங்கன்னா கீழே எதுவுமே சிந்தலை, நம்ம கையை வச்சு தொடச்சா மட்டும்தான் வருது. ஸோ அந்தளவுக்கு கரெக்டாக வச்சுருக்காங்க. அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம பொட்டு சாமியெலாம் வச்சுட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு பின்னாடி போயிட்டோம். பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபாரினர்ஸ், அதுக்கப்புறமேட்டு ஃபுல்லுமே இங்கிலீஷ் ஃபாரினர்ஸ் தான் நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா அவங்களோட புத்தர்கள், அதுக்கப்புறமேட்டு தியானம் பண்ணுறவங்க, யோகாஸ் எல்லாத்தையும் அவங்க எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம் வழியில் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு. ஸோ ஃபைனலாக பார்த்திங்கன்னா பின்னாடி இருக்கிற கோயிலுக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா ஈஷாவை பார்த்து நாங்கள் கிளம்பிட்டோம் நைட்டு ஒரு 8:30 மணிக்கிட்ட. ஸோ நீங்களும் ஈஷாவுக்கு வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அதோட இந்த வீடியோவில் எதாவது மிஸ் பண்ணியிருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் மக்களே. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் போட்டுருங்க.